வணக்கம் ஸ்குவாட், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விஐபி லாக்ஸ்னா உங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மெக்கரினால தாங்க இருக்கோம். ஸோ நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் டியர் போக போகிறோம். ஸோ வந்துட்டு எனக்கு அதுக்கு தான் இப்போ 300 ஏகாயின்ஸ் கிடச்சது ஃபார்ச்சூன் வாலெட்டில். ஐயோ அது பெரிய தலைவலிங்க. இவ்வளோ நாளாக அதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் நம்மளுக்கு கிடச்சது. ஸோ இதாங்க ஜாவ்லின் ராக் ஹீட்டு வாங்க போகிறோம். ஸோ வாங்கிடலாமா ஸ்குவாட்? இது வாங்கினதுமே நம்ம நெக்ஸ்ட் டியர் போயிடுவாங்க. ஓகே, கிளிக் பண்ணியாச்சு. அண்ட் ஜாவ்லின் ராக் 8 வாங்கியாச்சு. அதை பார்த்தீங்களா, டியர் 5 அன்லாக்டு. ஸோ செமங்க ஆக்சுவலாக. ஓகே, இப்போ டியர் 5ல் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாமா ஸ்குவாட்? என்னடா இருக்கு? ஓ இதானா? ஓகே, இங்கே பார்த்தீங்களா ரெடிமரு. ஓ வேறு லெவல். 3000 காயின்ஸ். ஜைப்பர் 3 lakh credits, 3,75,000 credits. வேறு லெவல் ஸ்குவாட். அண்ட் வெப்பன்ஸில் நம்மளுக்கு ஸ்பெஷல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேட் லான்ச்சர் 2 lakh credits. ஐயோ வேறு லெவலுங்க. சீக்கிரமாகவே நம்ம எல்லாமே வாங்கிடுவோம். ஸோ டக்குன்னு வாங்கலாம் ஸ்குவாட் எல்லாத்தையுமே. ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம இதை கார்டியனுக்கு தான் இப்போதைக்கு வைக்க போகிறோம். சீக்கிரமே நம்ம ஜைப்பர் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்க் லான்ச்சர் அதுக்கு போயிடும். அண்டு கார்டியனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நேட் லான்ச்சரும் அண்ட் ஜாவ்லின் ராக் 12 வச்சுருவோம். ஆக்சுவலாக ஜாவ்லின் ராக் 12 இருக்குங்க, அதுவும் என் ட்ரீம் தான். ஸோ அது வந்துட்டு அதுவும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஓகே ஸ்குவாட், இப்போதைக்கு நம்ம இது வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு மேட்ச் போயிடலாமா? இப்போதைக்கு தான் ஸ்குவாட். இது வந்துட்டு பர்மனெண்ட்டாக இருக்க போகிறது இல்லை. இப்போதைக்கு ஒரு 2 to 3 days அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதுக்கடுத்து நம்ம ஜைப்பர் வாங்கிடுவோம். நான் ஜைப்பர் வாங்கிட்டு கூட நேட் லான்ச்சர் வாங்கலான்ட்டு தான் ஒரு பிளானில் இருக்கேன். ஜைப்பர் வாங்கிட்டு நம்ம நேட் லான்ச்சர் வாங்கலாம் ஸ்குவாட். ஏன்னா வந்துட்டு இப்போவே நான் வந்துட்டு ரொம்ப அதாவது என்ன சொல்கிறேன், பெரிய வெப்பன் வாங்கிட்டேன்னா வந்துட்டு எதுக்கு வெப்பன்றது எனக்கே தெரியல. ஸோ அதனால தான் இப்போதைக்கு ஒரு நல்ல மெக்கா வாங்கிட்டு நம்ம அதுக்கு அடுத்து வந்துட்டு அந்த வெப்பன் வாங்கிக்கலாம். ஒரு 3 to 5 days வாங்கிடலாங்க. ஏன்னா அது 2 lakh credits தான். ஸோ கவலை இல்லை ஸ்குவாட். ஸோ இந்த கேம் பிளே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இது வேறு லெவலில் இருக்கும். இந்த வெப்பனு 21K வரையும் கம்மி பண்ணுவோம். ஐயோ 21.5K அது வரைக்கும் கம்மி பண்ணுவோம். செம்மையாக இருக்குங்க. பார்த்தீங்களா 21.8K. ஐயோ ஒரே போடு தான் முடிச்சிருச்சு. ஓகேங்க, இந்த கேம் பிளே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் ஸ்குவாட். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போவுமே நம்மளோட பழைய நிலைமைக்கு வந்துட்டோம் ஸ்குவாட். காயின்ஸ் திருப்பியும் சேர்த்து வைக்கணும். ஆக்சுவலாக நான் வந்துட்டு ரெடிமர் வாங்குறதுக்கு இப்போதைக்கு நம்ம ஜைப்பர் வாங்கிடுவோங்க. ஜைப்பர் வாங்கி அதுக்கு வந்துட்டு டிஸ்க் லான்ச்சர் வச்சு அதை வச்சு ஓரளவு சமாளிச்சிக்கலாம் ஸ்குவாட். ஓகே, இவங்க எங்கேதான் ஷேடோ வந்துட்டு ஓடிட்டே இருக்குதுங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக. ஆக்சுவலாக டெங்கு மாதிரியே தான் இருக்கும். ஷேடோவும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். பாரு ஒரே போடு தான் சாவு. ஐயோ உள்ளே போயிட்டாங்க அவன். ஆனால் ஜாவ்லின்ஸை பொறுத்த வரையுங்க எவ்வளோ கிட்ட வந்துட்டானா நம்மளுக்கு சங்கு ஊதிடுவாங்க. அது ஒன்று தான் பிரச்சனை, கிட்ட இருக்கிற டார்கெட்டை அடிக்காது ஸ்குவாட். இது ஒரு 10 meters இருக்கிற மாதிரி இவன் வந்துட்டான். பரவாயில்ல, கிட்ட இருக்கிறது இது கொஞ்சம் தூரம் தாங்க. ஆனால் வேற லெவலில் இருக்குது ஸ்குவாட். ஆக்சுவலாக இது அல்டிமேட்டு. இது வந்துட்டு ஸ்டல்கருக்கு வச்சா எப்படி இருக்கும் ஸ்குவாட்? நான் கடைசியில் வந்துட்டு என்னால் முடிஞ்சால் ஒரு கிளிப் போடுறேன். நான் வந்துட்டு ஸ்டல்கருக்கு இதை வச்சு லேண்டு. ஆனால் ஸ்டல்கருக்கு வந்துட்டு ஒன்று தாங்க வைக்க முடியும். பரவாயில்ல ஸ்குவாட், நான் அது ஒன்றும் ஜாவ்லின் ராக் 4 ஒன்று வச்சு உங்களுக்காக நான் அதை வச்சு வீடியோ போடுறேன். பார்த்தீங்களா ஏரிஸுக்கு பாதி HP கம்மி பண்ணிடுச்சுங்க. அவருக்கு இத்தனோடு தான் இருக்குது, நீ ஒரே போடு தான். ஏய் ஸோ ஜஸ்ட் இல்லைங்க, தப்பிச்சிட்டான் அவன். இது டக்குன்னு ஏம் மாறிட்டே இருக்குது ஸ்குவாட். நம்மளால் கரெக்டாக ஏமில் வச்சுருக்க முடியல. எங்கே இருக்கான்? இதோ. ஏய் யாரா நீ? டெங்குங்க கிட்ட வந்துட்டு ஆட்டம் காமிச்சிட்ருக்கியான். இது டக்குன்னு ஏம் மாறுது ஸ்குவார். அது ஒன்று சின்ன டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. டக்குன்னு ஏம் மாறுதுங்க. ஒரே ஒரு ஏமில் இருக்க முடியல நம்மளால். அப்பா வேறு லெவல் 40K. ஸோ வேறு லெவல் ஸ்குவாட் இது. கோஸ்ட். ஓகே, முன்னேறி போவாங்க. எவன் வந்தாலும் போடுவோம். வேறு லெவலில் இருக்குது எனக்கு. அண்ட் ஜாவ்லின் ராக் 12 இது வச்சா அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா நான் கார்டியன் வேறு 20க்கு 20 ரேங்க் அப் பண்ணிட்டேன். ஸோ வந்துட்டு என்னால் வைக்க முடியுங்க ஜாவ்லின் ராக் 12. வேறு லெவலில் இருக்கும் ஜாவ்லின் ராக் 12 வச்சா. போடி. ஐயோ வேறு லெவல் ஸ்குவாட். ஓகே, நீடா அடுத்து வா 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 வா. ஏங்க அவன் உள்ளே போயிட்டாங்க. ஜஸ்ட்டில் போட்டிருப்பான். ஆனால் அவனை வெளியே இருந்ததுனால போட்டிருக்கலாம். அதோ ஸ்டல்கர் வர ஐஎம் ரைஃபில் வச்சுருக்காங்க. இவன் ஸ்டல்கருக்கு எக்ஸ்ட்ராவாக டேமேஜ் கொடுக்கும். வேறு லெவலில் இருக்கும். ஓகே, அடுத்து அவன் இதோ அங்கே ஒருத்தர் இருக்கான். ஏஜிஸ்க்கு HP அதிகம்.
அவன் டக்குன்னு சாக மாட்டான். போட்டு தான் பார்ப்போம். 16K ஏங்க 10Kவே இவ்வளோதாங்க கம்மியாகுது. ஆஹா போடி ஏங்க பின்னாடி விழுந்துச்சிட்டான் அவன். பரவாயில்ல, ஒன்று மட்டும் அவன் பட்டுருச்சு. இந்த சைடு போயிட்டு அடிப்போம். போடு போடு சாவு. அங்கே ஒருத்தர் நேரில் வச்சு தாங்க யூஸ் பண்ணுறான். இங்கே ஒருத்தன் போடு போடு. ஐயோ வேற லெவலில் இருக்குது ஸ்குவாட். ஒரே ஒரு குண்டு தான் சொல்லி முடிச்சிருது. தக்லீஃப்ங்க இது. போடு போடு வேற லெவல். ஏய் யாரா நீ இங்கே வந்துட்டு இருக்க? ஏங்க யாரா இவன் இங்கே வந்து நம்மளே அடிச்சுட்டு இருக்கிறாங்க. எம்பர் கன்னும் வச்சுருக்கான்னு நினைக்கிறேன். முடிச்சிட்டாங்க அவன். சோலி முடிச்சு. நீ இப்படிலாம் கமாண்ட் அடிச்சு நீ எனக்கு போட்ட உடனே நான் ஜிபி அசந்துரும் நினைச்சியா? அசரமாண்டான் ஜிபி ஜிப் ஜிப் ஜிபி ஜிப் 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 ஜிபி அசரமாண்டான் ஜிபி அசரமாண்டான் ஜிபி.